வணங்குகின்றேன். வான்புகழ் வள்ளுவரை வணங்குகின்றேன். என் அன்னை தந்தையை வணங்குகின்றேன். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் 27 முறை சொல்லி வந்தீர்கள் என்றால் உங்கள் வீட்டில் வாஸ்து சரியாக இருக்கும். மந்திரம் சொல்கின்றேன், கேளுங்க. ஓம் அனுக்கிரக ரூபாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ பிரஜோதயாத். ஓம் அனுக்கிரக ரூபாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் 27 முறை சொல்லி வந்தீர்கள் என்றால் வாஸ்து உங்கள் வீட்டில் கரெக்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.